அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பில்டிங் நம்ம கட்டுற பொழுது பூகம்பம் வந்தால் எப்படி தடுக்கிறது, பூகம்பம் வந்தால் தாங்கிறது மாதிரி உள்ளதான் இன்றைக்கி டெக்னிக் சொல்ல போகிறேன். அதுக்கு முக்கியமான கான்செப்ட் என்னென்னா, ஸ்ட்ராங் காலம் வீக் பீம். நம்ம ஃபவுண்டேஷன் வந்து ஆர்ச்சி ஸ்ட்ரக்சராக இருக்கணும். பழைய காலத்து லோடு பேரிங் வாலு, அந்த மெட்டா டெரஸு, அந்த பைல் ஃபவுண்டேஷன் இதெல்லாம் போட்டோம்னா விஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு காலம் ஐசோலேட்டட் காலம் செலக்ட் பண்ணிக்கணும், இல்லை கம்பைன்டு காலம் செலக்ட் பண்ணி கம்பைன்டு ஃபுட்டிங் எடுத்துக்கணும். இதில் கீழே பிளித்தி டைப் பண்ணணும். எல்லாத்துக்கும் பிளித்தை டைப் பண்ணி காலத்தை தூக்கணும். 7 feet எம்ஸ் எவரி 7 feet வி ஹவ் டு மேக் எ டைஅப். அதாவது பீமு லிட்டலோ என்ன பண்ண டைஅப் பண்ணணும். அப்போ ரூஃபில் ஒரு டைஅப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் பண்ணால் அங்கே 7 feet ஒரு டைஅப்பு, அப்போ 20 டைஅப்பு. எவரி 7 feet என்ன பண்ணணும், எல்லா காலத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி இட் வில் லைக் தட் மோனோலித் கனெக்ஷனாக இருக்கணும். அப்போ தான் வெளியிலேருந்து வர்ற லேட்டர் ஃபோர்ஸை அது வந்து என்ன பண்ண அப்படியே ஸ்விங் ஆனால் கூட அகைன் டிட்டைன் த ஒரிஜினல் ஸ்ட்ரக்சர். இதுக்கு வந்து முக்கியமானது வந்து ஆர்சிசி காலம் தான் எடுக்கணும். ஏன்னா மினிமம் 12 mm டயா ராடு குறையாமல் எடுத்துக்கணும். ஒரு காலத்துக்கு போட்டோம்னா 12x12 இருக்கணும். அதாவது 300x300 mm இருக்கணும். 6 மினிமம் இருக்கணும். சிரப்ஸ் வந்து அதான் லேட்டர் டைஸு இல்லாட்டி ரிங்குன்னு சொல்லுவாங்க, மேசரிங்களாம். அது வந்து எவரி 5 inches சென்டர் டு சென்டர் வச்சுக்கணும். முக்கியமானது என்னென்னா, காலம் பீம் கனெக்ஷனில் நீங்கள் வந்து அந்த ரிங்கு சென்டர் டு சென்டர் இருக்கு இல்லையா, எவரி அந்த என்ன 1/3 பாயிண்ட் சொல்லுவோம். அதாவது காலம் ஜங்ஷனு பீம் ஜங்ஷன் அதில் வந்து 1/3 வந்து மினிமம் 4 inches சென்டர் டு சென்டர் இருக்க மாதிரி லேட்டர் டைஸ் பண்ணோம்னா இட் வில் ரெசிஸ்டன் மோர் ஸ்ட்ரக்சர் மோர் லோடு. ஓகே, இதே தான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங் பண்ணணும். அப்புறம் ஃபவுண்டேஷனை போகிற பொழுது முக்கியமாக வர இந்த லேட்ரல் ஃபோர்ஸை வந்து சிஸ்மிக் ஃபோர்ஸை ரெசிஸ்ட் பண்ணுறது என்னென்னா, சேண்டு வந்து நல்ல ஒரு மெட்டீரியல். அதனால் வந்துட்டு சேண்டு வந்து 2 inch 3 inch போடாமல் ஃபுட்டிங்கில் நல்ல 6 inch 8 inch போடணும். சேண்டு கிடைக்கல எம் சேண்டு போடலாம். நீங்கள் பழைய காலத்து தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் 2.5 அடி தான் போட்டிருக்காங்க. அதில் ஃபவுண்டேஷன் வந்து மோர் தேன் 7 feet வந்து சேண்டை வந்து ஃபில்அப் பண்ணிருக்காங்க. சேண்ட் இஸ் வெரி குட் மெட்டீரியல் ஃபார் ரெசிஸ்டிங் த சிஸ்மிக் ஃபோர்ஸஸ், எர்த்குவிக் ஃபோர்ஸஸ். அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். முக்கியமானது நம்ம எடுக்க வேண்டியது மணல் போடணும், காலம் போடணும், பீம் கனெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஜங்ஷனில் வந்து எவ்வரி ஜங்ஷனில் வந்து லேட்டர் டைஸை ரொம்ப சுருக்கி போடணும். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய நம்பர் சப்ஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எல்லாமே ஃப்ரீயாகவே நாங்கள் அட்வைஸ் பண்ணி தரோம். We are 30 years experience in this field. We are builders. Okay, I am a structural engineer college professors. So I am ready to help you all peoples. நீங்கள் வந்து நிறையா படிச்சிருக்கணும், படிக்காமல் இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கவலை கிடையாது. எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. 24 hours will help you. ஜெய் ஹிந்த். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.